here. On behalf of City College, it gives me immense pleasure to welcome you all to this special occasion, the Entrepreneurship Development Cell Orientation Program, organized in association with IQSC on the from vision to venture. At the outset, I extend my heartfelt welcome to our respected Principal Dr. K. Raghavan, who has always been here, guiding force and constant source of encouragement in all our initiatives. I also take this opportunity to warmly welcome to dynamic Vice Principals Dr. S. Bobanaman for their continued support in ensuring innovative ideas among students. A very special and a wholehearted welcome to our distinguished resource person, Mr. R.R. Abhiselvam, Sir, founder and owner of the R.R. Biryani, who has graciously accepted our invitation to share his entrepreneurial journey and insight with you today. Sir, we are truly honored to have you amidst us. Also, I extend my colleague welcome to the faculty members and coordinators of the EDP cell and my dear students who have the real strength of the today program. This orientation program will surely motivate us to transform idea into meaningful venture and inspire us to embrace the spirit of entrepreneurship. Once again, welcome you all and wish today's program a grand success. Thank you to all. Respected Chief Guest, R.R. Tamilchelvan, founder and owner of Salem R.R. Biryani, Vice Principal Dr. Shobana, EDP cell members Anand Babu, Harigaran, Deepa Madam, various department HODs and staff members, my dear students, good afternoon. Orientation program இது எதை பற்றியது? அது தேர்ட் இயர்ஸை ஏன் கூப்பிட்டுருக்கிறோம்? இப்போ அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. ஆஸ் எ அகடமிஷியன் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாரும் போய் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லை. இன்னைக்கு ஒரு ஆண்டர்பிரனரா மாறணும், தொழில் தொடங்கணும், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அது எப்படி சார் என்னால முடியுமா? இப்ப அந்த துறையில ஏதேனும் ஒன்றை எடுத்துக்கொண்டு வெற்றி அடைந்தவர்களையும் கொண்டு உங்களுக்கு வழிகாட்டுவதன் மூலம் நீங்கள் ஒரு ஆண்டர்பிரனரா மாற முடியும். வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி முன்னேறது? பணம் இருந்தால் மட்டும்தான் தொழில் செய்ய முடியுமா? அது அவங்க பேசுவாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அடையாள ஆந்தம் ஓனர் அவங்களோட பேசிட்டு இருந்தார் பெசன் நகர்ல. வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்க. அங்க உட்கார்ந்து இவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கீங்களே எப்படி அப்படின்னு கேட்டேன். சார் இதை பாக்குறீங்க, அதுக்கு பின்னாடி நான் பட்ட கஷ்டத்தை நீங்க பார்க்க வேண்டாமா, சொல்ற கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பாவை பற்றி சொன்னார். எங்க அப்பா போட்டோ எடுத்து காட்டுறாரு. ஒரு எரிகிற வானொலியில ஸ்வீட் போடுறாரு. அதுல இருந்து எண்ணெய் பட்டு உடல் முழுவதும் தழும்பாகி அந்த தழும்பு தாங்க நாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு பின்னாடி எங்க அப்பா கஷ்டப்பட்டாங்க. அது போல நான் பெரிய ஸ்வீட் துறையில் வர்றதுக்கு முன்னாடி நான் கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் தான் மேல் நோக்கி வந்தேன் என்று சொல்லி இப்ப எல்லாரும் என்ன பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதே மாதிரி இப்போ இவங்களோட தமிழ்ச்செல்வன் ஐயாவோட பேசிட்டு இருந்த அவர் சொன்னார், எண்ணற்ற பிரான்சஸ் வெளிநாடுகளிலே எங்களுக்கு நிறைய பிரான்ச் அமெரிக்கால இருக்கு, குவைட்ல இருக்கு, நாடுகள் பல நாடுகள்ல இருக்கு. நம்ம எல்லாம் அடிமை. எதுக்கு அடிமை அப்படின்னு சொன்னா இன்னைக்கு எதுக்கு அடிமை? மத்தியானா பிரியாணிக்கு அடிமை. சரி, பிரியாணி இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம பிரியாணி கொடுக்கணும். சார் ஒண்ணு இல்லை, எல்லாருக்கும் கொடுத்துடுறேன். எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு சொன்ன சார் ஒரு 1000 பேர். நான் ஒரு 1500 பிரியாணி கொடுத்துடுறேன் அப்படின்ட்டாரு. என்ன அப்படின்னா நான் சொல்லியிருக்கிறேன், இப்ப அவங்க ஒரு நல்ல ஃபங்க்ஷன் இங்கே வரும், அந்த ஃபங்க்ஷன்ல நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். அவங்க இல்ல சார் இப்போ இப்போ பிள்ளைங்களும் மறுபடியும் சாப்பிட்டாங்க, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
காலத்துல ஒரு விளம்பரம் வரும், நீங்க பார்த்துக்க மாட்டீங்க. டேய் அங்கிட்டு இங்கிட்டு போகாம ஏன்னா நடுரோட்ல நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ என் ஒய்ஃப் அர்ச்சனா ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வரணும்னா அதுக்காக தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவா. இப்ப அப்படி இல்லை ஐயா, நாங்க 6 பிரியாணி வாங்கிட்டு போது எங்களுக்கு வீட்டுல மரியாதை கிடைக்குது. என்ன அப்படின்னா மற்ற பிரியாணிக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஐயா வீடு அந்த கடைகளில் இருக்கக்கூடிய பிரியாணி வாங்கிட்டு போறோம் அப்படின்னா நம்ம ஒரு 3 பேர் சாப்பிடலாம். வாங்கிருக்கீங்களா இல்லையா? சேலம் 6 பிரியாணி சாப்பிட்டுருக்கீங்க இல்ல? என்ன அப்படின்னா அதிகமான குவான்டிட்டி அதிகமா இருக்கு. இப்ப என்ன அப்படின்னா அவங்க மனசு போல அது. சில பிரியாணி கடைகளுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும், காஸ்ட் அதிகமா இருக்கும். நியாயமான விலையில அதிகமான பிரியாணி கொடுக்குறாங்க, அதிகமா விற்பனை ஆகுது, அதிகம் லாபம் கிடைக்கும். இதான் அடிப்படை. இப்போ அந்த பிரியாணி கடையை தொடங்கி உங்களை போன்ற இளைஞர்கிட்ட இடத்துல மனதை பிடிப்பது என்பது கடினம். இன்னொன்று போட்டிகளை சமாளிப்பது என்பது மிகப்பெரிய கடினம். இப்ப தொழில் முனைவோர் படுகிற துன்பங்கள் இன்னொரு பக்கம் இருந்தாலும் அவர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். அப்ப தேவை நமக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும், எப்படி தொழில் தொடங்குறது. பெருசா நம்ம எல்லாம் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் படிச்சிருக்கிறோம். அந்த சார் பேசுற உடனே நீங்க கைத்தட்ட ஆரம்பிச்சீங்க, எனக்கு புரிஞ்சுது. எல்லாமே காமர்ஸ் மாணவர்கள். இனி அடுத்த ஆண்டு மேல் படிப்பு ஹையர் எஜுகேஷனா இல்ல அப்படின்னா தொழில் முனைவோராக மாறுவதா? இது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குழப்பம் இருக்கலாம். நிறைய பேர் சொல்லுவோம், பசங்க கேட்பேன், எங்க அப்பா பண்ற பிசினஸ் பண்றேன் சார், ஏதாவது ஒண்ணு தொடங்கணும் சார், எதை தொடங்குறதுன்னு தெரியல. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கு ஒரு எண்ணம் இருக்கு. என்ன எண்ணம் இருக்கும் அப்படின்னா தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அவர்களுக்கு இந்த ஓரியன்டேஷன் founder and the owner of RR Biryani, our principal sir, EDP cell coordinator and the members of the club, various HODs and faculty members and my dear students, good afternoon. The EDP cell, as the name confines, they have called us a great distinguished entrepreneur here. Like you, I am also eagerly waiting to hear how he has come up in life and how he has got such a great fame and name. Everything lies in the spark in us. How we get motivated ourselves and how we have to follow our self-confidence and motivation, not just dream, but act accordingly, put total effort and come up to the level which we dream. கனவு கண்டா மட்டும் பத்தாது, அதை ஆக்கப்பூர்வமா எப்படி பண்ணணும்ன்றத ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணி we have to reach that place. அந்த இடத்துக்கு வந்தா மட்டும் போறாது. பிரின்சிபல் சார் சொன்ன மாதிரி அதை நம்ம சீஃப் கெஸ்ட் தக்க வச்சிட்டு இருக்காரு. பல போட்டிகளுக்கு நடுவுல அவரோட கம்பெனியை அவர் பிரபலமா வச்சிருக்காரு. அதே மாதிரி when we reach greater heights also we have to sustain the good name which we are going to attain. So the EDP cell has arranged this orientation program to motivate the young minds to see that working in a company is not a lone job, but we have to become the owner of a company and give job to many and create much more job opportunities who are longing to become entrepreneurs. Thank you for this opportunity. Let's wait for the speech of our distinguished speaker. Thank you. Who has warmly accepted our invitation to join us today. He started their career in 1980s for selling homemade chicken biryani and side eat from a small roadside stall in Broadway, Chennai. In 90s, he started a very small cafe in Salem under the name and style of Salem RR Biryani, a brand name which became extremely popular among us all biryani lovers and also lead the way for starting a series of branches in Tamil Nadu to worldwide through their hard work. Today, Salem RR Biryani with hundreds of employees is having 50 plus branches and branches including overseas, Texas, Kuwait, Singapore, Kilinochchi, Trigonamalai, Jaffna in Sri Lanka. Salem RR Biryani has given thousands of job opportunities for youngsters and for hundreds of interested entrepreneurs with the business opportunities and is a small contributor for our state economic growth. In 24-25 to create streamlined employment opportunities for the youth in the food industry.
respected Tamil children started Salem RR Catering College in Dharmaburi. Salem RR Fried Chicken, Salem RR Instant Biryani Masala Mix and Salem RR Organic Agriculture Projects are in the R&D stage and are about to be launched. Respected Tamil children is also active social media personality with his social charity, media, movie activities and also with own social media channels RR Tamil and RR Vaadiyal. He has set a benchmark in entrepreneurship, social service, charity, media presence and is an inspiration for all our youngsters. Thank you for giving this wonderful opportunity. Thank you. வணக்கம். சிந்து கல்லூரியில் காலைக்குடியில் உங்களை நான் சந்தித்துள்ள பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று நினைத்தவர்கள் உங்கள் வாழ்க்கையை செதுக்கி கொண்டிருக்கின்றீர்கள் தான் பொருள். நீங்கள் வருகாலத்தில் என்னவாக வேண்டும் என்ற கனவோடு இருக்கிறீங்க. அது கனவாக இருக்கக்கூடாது. நிச்சயமாக இவர்களுடைய தலைமையில் ஆனந்த பாபு சாருடைய தலைமை, சோமனா மேடமுடைய தலைமையில் அவங்க வாழ்க்கையை உங்களுக்கு வழங்கி அனுபவங்களை வழங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதில் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறீங்க பொருளை தவிர பயந்து கொண்டு இதை கற்றுக் கொண்டிருக்கிறவங்க தான் நினச்சிடாதீங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு செத்து வட்டிங்க. இது மூலமாக இந்த கல்லூரி மூலமாக வந்துட்டீங்க. இந்த வாழ்க்கைலாம் எனக்கு கிடைக்கல. எனக்கு கிடைச்சது தான் பார்த்துருப்பீங்க. சாலை வரும், பசி, பட்னி, அம்மா கிடையாது. மாதத்துக்கு 5 வயசுக்கு அம்மா இல்லை. தாய்ப்பாடு கூட கிடையாது. எனக்கு தாய்ப்பாசமே இல்லாமல் வளர்ந்தேன். அடுத்தது இப்போ 9 வயசுலேயே டீ கிளாஸ் கழுவுறேன். 4வது தான் படிக்கிறேன். 5வது 5 வயசுல 1வது சேர்த்து 9 வயசுல முடிக்கும் போது நான் 4வது தான் படிச்சிருந்தேன். அதுக்கு மேலே 5வது ஸ்லேடு கேட்குறாங்க. ஸ்லேடு வாங்கி தர வழி இல்லை. 2 ரூபா ஸ்லேடு. இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை. அந்த 2 ரூபாய் இல்லாமல் ஆசிரியர் கையில் என்று சொல்லி அழைப்பார். இஞ்சி பையன் என் வழி தாங்க முடியல, நின்றுட்டேன். என்னடா பண்ணுறதுன்னு அம்மா தான் படிக்க வச்சிருப்பாங்க. தாயும் தான். எங்கள் அம்மா இருந்த வேண்டிய எங்கள் அப்பா பெரிய மதம் கடிமை என்னை கண்டுக்கவே இல்லை. குடிக்கிறதே ஒரு வேலை. பசி வயிற்றுல நீஸ் தண்ணி. காமராஜர் ஐயா போட்ட அந்த மத்தியானம் சோறு அதுவும் போச்சு. ஸ்கூல் போனால் தானே மத்தியானம் சோறு கிடைக்கும். அதுவும் வழி இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் கட்சி தலைவர் வந்து சத்துணவு திட்டம் கொண்டு வராரு. அதுக்கப்புறம் நான் ஸ்கூலுக்கு வழி இல்லாமல் நின்றுட்டேன். அந்த மத்தியான சாப்பாட்டுக்காக ஸ்கூலுக்கு போனேன். அந்த சாப்பாட்டுக்கு ஸ்கூலுக்கு போன காலங்கள் எங்கள் காலம். இன்னைக்கு அரசு பள்ளிகளில் காலையில் சாப்பாடு கூட தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காரு. மத்தியான சாப்பாடு இருக்குது. எங்கள் காலங்கள்லாம் அப்படி இல்லை. பசி, பட்னி 9 வயசுல போய் டீ கிளாஸ் கழுவுற உள்ளூரில் என் கூட படித்த பிள்ளைங்களாம் அப்படி என்னை கடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்படியே கண்ணீராக வரும். அவமானமாக இருக்கும். அவங்க டீ குடிச்சுட்டா அந்த கிளாஸ் நான் கழுவணும். அப்போவே எனக்கு தன்மானமாக இருக்கும். வேதனையாக இருக்கும். உள்ளபடி கொட்டிக்குவேன். சொந்தக்காரங்களாம் வந்தால் என் மோளை நிறுத்துறது 2 பொட்டு கொட்டி நிறுத்துவேன். வயசு சின்ன வயசு அவமானமாக இருக்காதா? அவங்க இடம் எடுக்கிறதுக்கும் நட்ட கழுவுறதுக்கும் அப்படி ஒரு கொடுமையை அனுபவிச்சேன். உங்களுக்கு யாருக்குமே அந்த கொடுமை இல்லை. அதனால நீங்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றியாளர் என்னோட. இன்னைக்கு நான் தீர்க்கவர்கள் இன்னைக்கெல்லாம் தாய் கருவறையிலேயே அண்ணா உங்களுக்கு ஒரு சொந்தம், ஒரு கல்வி, ஒரு கல்லூரி, இதே மிகப்பெரிய ஒரு அச்சாணி உங்க வாழ்க்கைக்கு. நீங்களாம் நிச்சயமா ஜெயிப்பீங்க. கண்டிப்பா ஜெயிப்பீங்க. உங்களுடைய மன உறுதிக்கு ஒண்ணுதான் சொல்லுவேன். கும்பகோண நான் இப்ப கோபிநாத் சார்கிட்ட சொன்ன மாதிரி தான். கும்பகோண வேதனை தாங்க அதிகம் கொடுக்கும். நம்ம நினைக்கிறது கும்பகோணம். ஒரு துரோகியை கூட நான் அனுபவமா எடுத்துக்குவேன். துரோகியை எப்படி தெரியுமா நான் அனுபவமா எடுத்துக்குவேன். அவனால போகப்பட மாட்டேன். இந்த துரோகிகளை என்னால ஒரு நல்லவங்களோட தெரியாம போயிருக்கிறேன். எனக்காக வாழ்ந்தவங்களை தெரியாம போயிருக்கோம் இல்லையா? அவங்கள ஒரு ஆளாக தான் நினைச்சிருக்கோம். அப்போ ஒரு துரோகம் கூட நம்ம வரவேற்கிறோம். ஒரு எதிரிட்ட கூட ஒரு விஷயம் இருக்குன்னு தான் பார்க்கணும்.
எங்கேயுமே பயில பார்ப்பா, என்ன இருக்கும் உங்களுக்குள்ள, என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத என் வாழ்க்கை இருக்குமே தவிர என்னை செதுக்கிக்கிட்டே இருப்போம். இப்போ எல்லாம் கும்பிடுற கோயிலுக்காக எவ்வளவோ தியாகங்கள் பண்ணுறோம். மாக்கள் அளவுக்குவாங்க, பொருள் விற்பாங்க, தீ மிதிப்பாங்க, எத்தனையோ பேர் நடப்பாங்க, எல்லாம் போகிறாங்க. இதை எல்லாத்தோடும் ஒரு தெய்வம் இருக்குது. அது எது தெரியுமா? நம்ம உள்ளத்தையே கோயிலாக்கி வச்சுக்கணும். நம்ம உள்ள எப்படி கோயிலாகும்? தர்மத்தால் துரோகங்களை தாங்கிறதுனால யாருமே நம்ம தண்டிக்க வேண்டியதில்லை, கடந்து போயிட்டே இருக்கணும். நம்ம எந்த ஏற்றி தூற்றல் பேற்றல் புகழ் எதையுமே நெத்தி வச்சுக்கணும். கொண்ட கொள்கைக்கு ஒரு லட்சியத்துக்கு ஒன்று ஒவ்வொரு நிமிடமும் செதுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நீ ஜெயித்து போயிட்டே இருக்கணும். பொருள் எதையுமே நம்ம எடுத்துக்கூடாது. புகழ்ந்துட்டாங்க போய்க்கு அது ஒரு நிம்மதி, அதெல்லாம் கிடையாது. இந்த புகழை மேலும் எப்படி செம்மைப்படுத்துகிற சிந்தனையோடு தான் நம்ம போகணுமே தவிர நம்மளுக்கு ஒரு சோர்வு வந்துடக்கூடாது. துரோகங்கள் அப்படித்தான், துன்பங்கள் அப்படித்தான். அந்த துன்பம் வரப்போது உன்னை சரி செஞ்சுக்கணும். நீ கொண்டே போயிடக்கூடாது, இல்லைன்னா நம்மளை சரி செஞ்சுக்கவே முடியாது. எத்தனை பேர் நீ ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாங்க, தோத்துட்டா உடனே நிறுத்திக்கிறாங்க. அடுத்த வருஷம் முயற்சி பண்ணி ஒரு இடத்துல வின் பண்ணிடலாம். அந்த முயற்சி தான் நம்ம வாழ்க்கை. ஒரு இடத்துல கூட நம்மளோட தொய்வை ஏற்படுத்துறதுக்கு மனசை இடம் கொடுத்துடக்கூடாது. கொண்ட கொள்கைக்காக எந்த நேரமும் உங்களை செலவிடுங்க. இந்த வாலிப வருஷம் ஒரு என்டர்டைன்மெண்ட் மட்டும் இல்லை உங்க வாழ்க்கை. இந்த வயசுல அந்த செல்போனா இருக்கட்டும், நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், நீ எதற்காக வாழ்ந்து எதை அடையணும்னு தெரியும், அதை பற்றி பார்த்துட்டே இருக்கணும். அதுக்காக தேடு ஒரு செல்போன்ல விஷயங்களை பாருங்க. நீ எதுவாக என்ன தொழில் செய்ய விரும்புற, இந்த தொழிலை யார் எனக்கு முன்னாடி எப்படி செஞ்சிருக்காங்க, எங்க இருந்து இந்த பொருள் கிடைச்சது, அதோட அடி வேற என்ன, அது எப்படி சந்தைப்படுத்துவது. நான் எப்படி தெரியுமா ஜெயிச்சேன்? நான் வர காலத்துல 1991 முதல் தள்ளுவண்டி, நீங்களாம் பிறந்திருக்கீங்களா? பிறந்திருக்க முடியாது. அந்த காலத்துல இட்லி பீப்பும் தான் இருக்கும். ரைட்கோட்டை சுற்றி தள்ளுவண்டிக்கு இருக்கும். நான் போய் நின்றுட்டு வேலையை முடிச்சுட்டு ஹோட்டலில் டேபிள் போடுறேன். 13 வயசு உள்ளூர்ல 4 வருஷம் வேலையை பார்த்துட்டு கொஞ்சம் ஓரம் பண்ணிட்டு தான் சென்னைக்கு வந்துட்டேன். அங்கே இருந்தால் சொந்தக்காரன் முன்னாடி இலையை இருக்கிறத கூட இங்கே போய் பிழைக்கலான்னு விஜய் டிவியில் சொன்ன மாதிரி இங்கே வந்துட்டேன். போய் பார்த்தோன்னா என்ன இருக்கும், ஒரு பாப்பா அந்த தள்ளுவண்டியை, ஒரு தள்ளுவண்டி இருக்குது, ஒரு பெட்ரோல் மாசம் லைட்டு, ஒரு ஹோஸ்டல் இருக்குது, ஒரு இட்லி குண்டா இருக்குது. இது பணம் சேர்த்தோம்னா நம்மளும் போய் ஒரு தள்ளுவண்டி போட்டுடணும்னு என்னை தயார் பண்ணுறேன். போட்டேன் தள்ளுவண்டியும் போட்டு அதே மாதிரி இட்லியெல்லாம் போட்டு பார்க்குறேன். உடல் உழைப்பு தாங்க முடியல. என்னன்னா பகல் அரிசி உளுந்தெல்லாம் வாங்கி ஊற வச்சு சாயந்தரம் ஆட்டிட்டு படுத்தா காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு சாம்பார் சட்னி இதெல்லாம் ரெடி பண்ணி மறுபடியும் தள்ளுவண்டி தள்ளிட்டு போயிட்டு மறுபடியும் சாப்பிடணும்னா உடல் வலிமை நல்லா எலும்பெல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தூக்கமே இல்லை. அப்படி சைக்கிளில் ஜாமான் போகும்போது உளுந்து முக்கியில் கண்ணு போச்சு. அதுக்கெல்லாம் பொய்வே கிடையாது. கண்ணத்துக்கு வெளியே போட்டு 6 மாதம் ஆச்சு. அந்த காயம் ஆன இன்னைக்கு அந்த கண்ணு குறிச்சு எனக்கு முட்டிங்க. கல்லெடுத்து வெளியே போட்டு காலில் நெருப்பு சுட்டுடும். துணியை சுற்றிட்டு தள்ளுவண்டி தள்ளிக்கிட்டே போவேன். பிரியாணி கடை எப்படி வந்து அந்த இட்லி என்னால் நடத்த முடியல. கடை ஓய்வு இல்லை சுத்தமாக. அப்புறம் வச்ச ஒரு பொருளை போட்டு ஈஸியாக ஜெயிக்கணும்னா என்னடா இருக்குது அந்த உலகத்தில். நான் ஹோட்டலில் வேலை செஞ்ச அனுபவம் இருக்குல்ல, அங்கே பிரியாணி பார்த்துருக்கேன். பெரிய பணக்காரங்க தான் சாப்பிட முடியும். இந்த பாஸ்மதி அரிசிலாம் என்னன்னே தெரியாது ஹோட்டலில் யாருக்குமே. ஏழப்பட்ட மக்களுக்கு கிட்டத்தட்ட 30 வருஷம் முன்னாடி போய் பேசிக்கிட்டு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரோட்டு மேலே கிடையவே கிடையாது. அப்படி இருந்த காலத்தில் எது இல்லையோ அதை கையில் எடுக்கிறேன். பாஸ்மதி அரிசியை ரோட்டு கொண்டு வரேன். 99% நல்ல பாராட்டு. 2-3% என்னை அடிக்காத போலதான் திட்டுவாங்க. சேமியாவை கட் பண்ணி போட்டு ஏமாத்தியாச்சு, எப்படி கூட பெரிய அரிசி உலகத்தில் இருக்குது. நம்ம நேர்மையாக தான் செய்கிறோம். கோவப்பட்டு தான் தன்னுடைய உடைச்சு போட்டு போயிடுவாங்க. நான் கோவப்படல, தாங்கிட்டு எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு அந்த அரிசி அந்த கவரு எல்லாம் டபுள் டி இரட்டைமன், அப்போ டபுள் டின்னு சொல்லுவாங்க அந்த பிராண்டட், அதெல்லாம் தள்ளுண்டி கொண்டு வந்து வச்சு விளக்கணும் அந்த சந்தேகப்படுறவங்களுக்கு. இப்படி பொறுமை இருக்கணும். நமக்கு நம்மளோட நேர்மையை சந்தேகப்பட்டால் கூட நம்ம பொறுமையோடு தான் இது புரிய வைக்கணும். கோவப்பட்டிருந்தோம்னு இங்கே போச்சு, அவ்வளோதான், அடிச்சு வச்சுனோம் கிடையவே. அப்படி பொறுமை இப்படி இந்த உலகத்துக்கே நம்ம தமிழகத்துக்கு சாதாரண மக்களுக்கு பாஸ்மதி எத்தனை லட்சம் குடும்பத்துக்கு நம்ம உலகின்னு பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அதை நினைத்தவன் நான் மட்டும் வாழல, இன்னைக்கு எத்தனை கோடி குடும்பங்கள் வாழுது. இன்னைக்கு சாலை முறை எங்கு பார்த்தாலும் எனக்கு மகிழ்ச்சி. ஆஹா, இவ்வளோ பேர் சாப்பிட்டுக்கிறாங்க அந்த பாஸ்மதி அரிசியுமே. அந்த பாஸ்மதியில் இருக்கிற ஒரு சிறு நன்மை, நம்ம சாப்பாட்டு அரிசியை விட சக்கரை சத்து கொஞ்சம் குறையும் பாஸ்மதியில். அதுவும் பழுப்பு நிற பாஸ்மதியில் ரொம்ப சக்கரை சத்து குறையும். நாங்கள் நாட்டில் போய் பார்த்தா அதுதான் நிறையா சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாததை நம்ம ஒன்று கண்டுபிடிச்ச வயசு தான் என்னை உடம்புல ஆளாக்கி இருக்கீங்க. அது மாதிரி உங்களோட இதயங்கள் தொழில்
செய்யணும்னு நினைக்கிறவங்க புதுமைகளை புகுத்துங்க, புதுமைகளை யோசிங்க. எது இல்லையா மார்க்கெட்ல ஈஸியா நீங்க சம்பாதிச்சிடலாம். சரி, இத்தனாயிரம் கடைகள் வந்துருச்சு, கடைசியா பார்த்தா என் கடையிலே வியாபாரம் போச்சு. ஏன்னா நான் ஜிஎஸ்டியில் இருக்கேன், இன்கம் டேக்ஸில் இருக்கிறேன், பயோட்டா கேரி பேக் தான் போடணும். சாலை ஓர கடைகளுக்குலாம் எந்த பிரச்சனைலாம் கிடையாது. அவங்க கொஞ்சம் விலையை குறைவாக வைக்கலாம் நம்ம சட்டப்படி, அவங்களுக்கு ஜிஎஸ்டி இந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ இவங்க கூட நான் போட்டி போடணும், எப்படி முடியும்? பார்த்தேன், உடனே திட்டத்தை மாற்றினேன். நம்ம இனிமேல் முதலாளியாக இருந்து போகிறோம், எல்லாரையும் முதலாளியாக இருக்கும் நாடு இருக்கும்னு ஒவ்வொரு ஊருக்கும் கூட்டு மூலமாக இளைஞர்களுக்கு இந்த கடை வச்சு பிள்ளைகளுங்கிற யாரெல்லாம் தாக்கத்தோடு இருக்கிறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுத்து பிளான மாற்றி நாடு முழுவதும் கடை போட்ட அதோட இப்போ பல மடங்கு லாபம் எனக்கு. நாங்கள் இன்னும் வேலை பார்த்தது போல மற்றவங்க வேலை பார்த்தது. இன்னைக்கு அமெரிக்கா தென்னாட்டில் நம்ம கடை நடக்குது. அங்கே ஒரு வீடியோ போட்டுருக்காங்க என் நண்பர் நேற்று. காங்கிரஸில் மிகப்பெரிய அந்த ராஜ்யம் இந்திரா காந்தி அம்மா கூட தான் இருந்து போட்டிருக்காரு. அமெரிக்காவில் எனக்கு தெரியும். என் நண்பன் தள்ளுவண்டி இருக்கும் போது பார்த்துருக்கேன். இன்னைக்கு தமிழ்ச்சடையோட கூட அமெரிக்காவை பார்க்கும்போது அவருடைய உழைப்பு தெரியுது. குளித்துல அந்த நாட்டிலேயே முதல் தமிழ் கூட நம்ம தமிழ் பேர் தான். ஆறாவது எண்ணிக்கு தமிழ்ல பேர் வச்சிருக்கேன். மொழியை நான் என்னைக்கு விட்டே கொடுக்க மாட்டேன். என் உயிர் நான் தாயா பார்த்ததில்லை, தமிழை தான் பார்த்து வளர்ந்தேன். அந்த மொழி தான் நான் வர வச்சது. அதனாலதான் நம்ம கொப்பல்படி உருவான யாழ்ப்பாணம் சாகர்களுக்கெல்லாம் அந்த வரலாறு தெரிஞ்சிருப்பாங்க. நடந்த போராட்டங்கள் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு எந்த அளவு இது தெரியும்னு தெரியல. அப்படி யாழ்ப்பாணத்துல போய் ரொம்ப கஷ்டம். 40 வருஷம் பின்தங்கி இருக்குது ஊரு. நம்ம 40 வருஷம் முன்னாடி எப்படி இருந்திருக்கோம் போறதுக்கு முன்னாடி அந்த வறுமையில இன்னைக்கு இருக்கிறாங்க. ஒரு டீ 300 ரூபா, அவ்வளவு கொடுமை. போர் நடந்த இடம், தமிழ் மண்ணுக்காக அந்த ஒரு அமைப்பு போராடி தன் உயிர்களை மீட்டு ஒரு நேற்று கூட 4 நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்துல நோண்டி இருக்கிறாங்க. ஒரே இடத்துல ஸ்கூல் பேக்கோட குழந்தைகளோட 200 குடங்கள் இருந்திருக்குது, எலும்பு கூடுகள். பள்ளி பிள்ளைகளோட கொண்டு குடிச்சிருக்கிறாங்க இனவெளியாளர்கள். அப்படி ஒரு மண்ணு. அந்த மண்ணில் போய் நான் முத எல்லாம் கொழும்புனா சிங்கப்பூர் மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்துக்கு அதே நாட்டில் 500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. அந்த ஊர்ல போய் தொழில் தொடங்கினேன் இந்த மொழிக்காக, அந்த மக்களுக்காக. நான் அங்கே போனால் நிறைய பேர் அங்கே வருவாங்க. இங்கிருந்து 1 மணி நேரம் தான் விமானம். ஒரு 10:30 மணிக்கு ஒரு ஃப்ளைட் இருக்குது. 1 மணி 11:30 மணிக்கு யாழ்ப்பாணம் போயிடலாம். அங்கே போனாதான் இந்த வாழ்க்கை எவ்வளவு பெருசுங்கிறது நமக்கு தெரியும். எப்போ நம்ம கஷ்டத்தை பார்த்துட்டே இருக்கிறோம், நம்ம கீழே கஷ்டப்படுறத பார்க்கும் போது தான் நம்ம வாழ்ற வாழ்க்கை எவ்வளவு பெருசுங்கிறது தெரியும். அதை பார்க்க தெரிஞ்சுக்குங்க வாழ்க்கையில. இதெல்லாம் மிகப்பெரிய வாழ்க்கை. இப்படிலாம் தோணுற சாப்பாடுலாம் இல்லை. என்ன பிச்சை எடுப்போம் குழந்தைய வச்சுக்கிட்டு மட்டக்களப்பில் மோடியால பேசிட்டு வர கல்லூரியில என்னால் முடிஞ்ச உதவிகளும் அந்த மண்ணுக்கு தான் கொடுத்துட்டுக்கிறேன். எனக்கு ஒரு தீராத வழி தாங்க அந்த தமிழ் மக்கள் கிடையாது. நான் அங்கே பேசும்போது எல்லாருக்கும் சொல்லுவேன், ஒரு முறை யாழ்ப்பாணம் போயிட்டு வந்தது. கண்ணகி பாரு, பெண் தெய்வம் கண்ணகி, வெப்பு காசி கண்ணகிக்கு இங்க கோயில் கிடையாதுங்க. புங்குடித்தீவுல 100 கோடியில கோயில் கட்டியிருக்கிறான். யாரு? அந்த புங்குடித்தீவுல ஊடு வாசல்லாம் இந்த மாதிரி கட்டணம்லாம் விட்டுட்டு ஓடினவங்க 1980ல அவங்க போய் அயல்நாட்டுல சம்பாதிச்சு தாய் மண்ணை மறக்காம அந்த மண்ணை கொண்டு வந்து கோவிலை கட்டுவதும் கல்லூரிகளை கட்டுவதும் இப்படி அந்த நாட்டை வாழ வச்சுட்டு இருக்கிறாங்க தமிழர்களுக்கும் ஈழத்தமிழர்கள் மாதிரி. நமக்கு அவங்க வரலாறா படிங்க, நம்ம புதிய எழுச்சியும் உற்சாகமும் பிறக்கும். அப்படி கஷ்டப்பட்டு அயல்நாட்டில் தன் தாய் மண்ணை மறக்காம வந்து கோயில் கட்டுவது, பள்ளிக்கூடம் கட்டுவது, கடைகளை திறப்பது பாடுபடுறாங்க. அதில் நானும் பங்கெடுத்துருக்கிறேன். உங்களுக்கு யாரெல்லாம் ஒரு கனவு இருக்குன்னு சொன்னால் ஒரு நாட்டுக்கு போகணும்னா அது யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், தமிழ் மண்ணாக இருக்கட்டும், அந்த வரலாறு மட்டும் நெட்டில் எடுத்து போட்டு படித்தாவே உங்களுக்கு வீர தீரம் உற்சாகம் எப்படி நிற்கணும் களத்தில் இந்த உயிர் சொன்னால் தப்பாயிடும். முடிக்கு சமம் நமக்கு தோணும் இந்த உயிரை. அப்படி ஒரு வீர வரலாறு பண்ண மண்ணு உங்களுக்கு எல்லாம். இதுக்கு முன்னாடி வாழ்ந்த மன்னர்களை எடுத்து பாருங்க. இன்னைக்கு காரு, பைக்கு, மின்சாரம், கரண்ட், தாக்கி மேல ஃபேன், சைடுல ஏசி, எதுவுமே இல்லாத காலத்துல கல்லணை கட்டின அந்த வரலாறு போய் பாருங்க. நம்ம தமிழன் எப்படி கல்லணை கட்டி வச்சுக்கணும். இன்னைக்கு ஒரு அணைக்கட்டு கட்டி உடனே போச்சுக்கிற வரலாறு தான் படிச்சுட்டு இருக்கிறோம். அந்த தமிழனை வீரத்தீரத்தை படிங்க, பழமையை ஆராய்ங்க குழந்தைகளை. நீங்க ஏற்கனவே சொன்னேன், ஒரு பிறந்ததே ஒரு வெற்றியான இந்த மகத்தை வாழ்ந்துட்டு ஒரு வெற்றி தான். இதை சார்ந்து பொருளாதார ரீதியாக நீங்க வெற்றி பெறணும் தான் துடிக்கிறீங்க. பணத்தை எப்படி ஈட்டுவது? சைனாவை படிங்க. அங்க படின்னு சொல்ல மாட்டான். தாய்மொழியை தாண்டி சைனாவுக்கு ஒண்ணுமே தெரியாது. சீனாக்காரனுக்கு சாதாரண ஒரு மரத்தை எடுத்தானா அந்த மரத்தை நடுப்பகுதி என்ன பண்ணணும், அந்த அந்த மேல இருக்கிற அந்த அட்டையை என்ன பண்ணணும், அந்த இலையில என்ன தயாரிக்க முடியும். சரி, அறுக்கும் போது கொட்டுற பவுடரு
அந்த பவுடரையும் அவன் பொருளாக்கிடுவான். அதான் பிளைடுன்னு சொல்றோம்ல, அந்த மேஜை மேல பிளைடுன்னு சொல்றோம்ல, அதான் மரத்துடைய பவுடரு. இப்படிலாம் உங்க சொந்த மண்ணில் உழைச்சி இன்னைக்கு சைனாங்கிற நாடு, நம்ம பக்கத்து நாடு எங்கேயோ போயிட்டோம் பொருளாதாரத்தில். நம்மளை விட கிட்டத்தட்ட 50 ஆண்டுக்கு முன்னாடி போயிருக்கிறோம் நான் டெக்னாலஜியில். அக்கறை அந்த மொழி மேல நம்ம மொழியை கற்றுக்கலாம், மொழி கற்றுக்கூட நான் சொல்லலை. நம்ம வாழ்வதற்கு எல்லா மொழியுமே பிசினஸ்க்கு வேணும். தமிழுங்கிறது நம்ம உயிர், அதை விட்டு கொடுக்கக்கூடாது. ஆனால் ஆங்கிலமும் இருக்கணும், ஹிந்தியும் தெரியணும், பல மொழிகள் தெரிஞ்சாதான் நம்ம பிசினஸ்ல வளர முடியும். அப்புறம் இந்தியா ஒருமைப்பாடுன்னு பேசணும் இல்லையா, அவங்களும் நம்மளை ஏற்றுக்கணும், நம்மளும் அந்த மொழிகளை ஏற்றுக்கலாம், தவறே கிடையாது. அப்படி அந்த நாட்டில் ஒவ்வொரு விஷயத்தையும் அக்கறையோட ஒரு செயல்படுத்துறாங்க. பொருளாதாரத்தில் மேலேக்கு நிற்கிறாங்க. எது எடுத்தாலும் சைனா மெட்டீரியல் இன்னைக்கு நம்மளுடைய பர்னிச்சரோட அவனுடைய சோஃபா செட்டு இங்கிருந்து போய் வாங்கிட்டு தான் நம்ம வியாபாரம் பண்றாங்க. பெரும்பாலான இந்த ஏக்கிற சரவண ஸ்டோர், சேஞ்சர் டெக்கரேஷன் எல்லா பொருள்களும் கலைப்பொருட்கள் உள்ள இருக்கிறதுல குபேர சரமாரி இது எல்லாமே சைனாவுடைய ப்ராடக்ட் தான். நம்ம இந்தியாவில் இன்னும் படம் இளைஞர்கள் உங்க கையில் இருக்குது. இந்த மாதிரி சுய தொழிலுக்கு ஆசைப்படுது. நம்மளும் இப்படி வரலாம். ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை ஒரு பெரிய விஞ்ஞானம் வேணும். நீங்க சாம்சங் போன் எடுத்தா தாய்லாந்து, சோனி போன் எடுத்துட்டீங்களா ஜப்பானுக்கு, ஆப்பிள் எடுத்தா அமெரிக்காவுக்கு, இந்தியாவுக்கு விஓ போகோ கூட சைனாவுடைய ஷேர் மார்க்கெட்டில் 60% சைனாவுடைய பணம், 70%, 30% தான் இந்திய பணம். எந்த பொருளுமே நம்மகிட்ட இல்லை. நம்ம பணம் எல்லாம் அயல்நாட்டுக்கு தான் போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு நிலையில தான் நம்ம இந்தியா இருக்கு. அப்படி இருந்து நம்ம களத்துல நிற்கிறோம். இன்னைக்கு இந்தியர்கள் உலக படிச்சுட்டு ஜெர்மனிலையும் அமெரிக்காவிலையும் கனடாவிலையும் பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்காங்க. நம்ம சுந்தர் பிச்சையிலேருந்து நம்ம சீனிவாசன்ல இருந்து உலகத்திலேயே மிக அறிவிச்செவிகளா இருக்கிற நம்ம உற்பத்தி துறையில சுய துறையில குறைச்சிருக்கிறோம். இந்த 15 ஆண்டுகளுக்கு மோடி சார் ஆட்சிக்கு வந்த வேண்டி இப்ப நம்ம ஆயுத உற்பத்தியில இறங்கி இப்ப நம்ம ஆயுத வியாபாரியா மாறி இருக்கிறோம். இந்தியா வாங்கிக்கிட்டு இருந்தது, இப்ப ராபர்ட் போர் விமானம் பிரான்ஸ்ல வாங்கணும். இன்னும் சிலதெல்லாம் நம்ம இந்தியாவே அடுத்த நாட்டு வைக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. சுய தொழில் மிக முக்கியம். உங்களை இந்த வயசு உங்களுக்கு ஓடுற வயசு நல்லா வலுவான வயசு. நான் சொல்லுவேன், கஷ்டப்படாம இருக்க கஷ்டப்படுது. உண்மையாகவே உண்மையாருன்னா எப்படி பேசுறோம், என்ன சிந்திக்கிறோம், என்ன எதிர்பார்க்கிறோம், அதெல்லாம் நம்மள மாற கற்றுக்கணும். எனக்கு ஒரு வணக்கம் வைக்கணும், முதல் வணக்கம் ஒன்றுதான் இருக்கணும். ஒருத்தர் எனக்கு செய்யலன்னு விரல நீட்டாதீங்க. நீங்க மற்றவங்க செய்யற அளவுக்கு உங்களை படைச்சிங்க. இன்னைக்கு நான் கிச்சனுக்குள்ள போனேன்னா நான் தான் கொஞ்சம் பேப்பர் தொப்பை கொடுக்குவேன். உடனே என் குழந்தைகளும் அலங்கடிச்சு எல்லாம் பேப்பர் கொடுக்குவாங்க. அப்ப அந்த இடம் சுத்தமாயிடும். அதுக்கு நம்ம உதாரணமா இருக்கணும். இன்னைக்கு எங்க முதலாளியை பார்த்து சரியெல்லாம் நான் கழுவுக்கு ஆரம்பிக்கணும். அப்பதான் ஓடி வந்து அவங்க கழுவாங்க, ஐயோ ஓனரே கழுவ ஆரம்பிக்கிறாரு. நிச்சயம் உண்மை மேடம். அதுக்கு உதாரணம் நம்மளா இருக்கணும். எப்ப பாருங்க இன்னொருத்தர இப்படி எதிர்ப்புனையை காட்டிக்கிட்டே இருக்கிறீங்களே. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நான் கூட ஒரு 10 லட்சம் உடனே கொடுக்குறேன். எங்க 2 கண்ணுகளை நோட்டிங் வச்சு பார்க்கலாம். அப்ப தெரியுதுல இந்த கண்ணு எவ்வளவு முக்கியம், அது எவ்வளவு பெரிய சொத்து, இந்த ஆரோக்கியம் எவ்வளவு பெரிய சொத்து, இந்த அறிவு எவ்வளவு பெரிய சொத்து. 2 கைகளோட நம்ம இல்லாதவங்க போய் பாருங்க, எவ்வளவு வருத்தப்படுறோம். ஒரு ஊடகங்களை பார்க்குறோம், கோயில் வாசல்ல கிச்சன் இருக்கிறாங்க. அப்படியே நம்ம பிறந்துருக்கிறோம். இந்த கைகாலோட பிறந்துருக்கோம். நம்ம ஏன் ஒருத்தர் ஏமாத்துறோம்? யாருக்கும் நம்ம துரோகம் புளியும் நினைச்சிடக்கூடாது. இந்த உடலே ஒரு கோயில், இந்த உள்ளமே ஒரு கோயில். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தூய்மையான எண்ணங்கள், தூய சிந்தனைகள், தர்ம குணங்கள், சகிப்புத்தன்மை, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டே போகப்படுறாது. இந்த வயசு அப்படி தோணும். எந்த ஒரு கோவத்தையும் 10 நிமிஷம் தள்ளி போடுங்க. ஒரு சிறு கோவம் பெரிய ஆபத்தை விளைவிக்கிறோம். மாணவ செல்வங்களை படிச்சு பாருங்க வரலாற்று. நீங்க ஜெயிச்சு இருக்கிறவங்க ஒருத்தர கூட்டிட்டு இந்த அனுபவத்தில் கேளுங்க. என்ன பேச வச்ச மாதிரி குற்றம் செஞ்சவங்க எவனாவது ஒரு குற்றத்தை நியாயப்படுத்துறாங்க. தப்பண்ணிட்டமே வருத்தப்படுறாங்கல்ல, கண்ணி விட்டு அழுவாங்க தனிமை. அந்த கோபத்தால், அந்த கோபம் இந்த உலகத்துல எல்லா பொருளுமே விலைக்கு கிடைக்கும். மன அமைதிக்கு வா அப்படி கூட ஒரு போர்டு இருக்குது. வா எவ்வளோ சொல்லித்தர நான் சிப்பு பண்ணு. ஆனா எங்கேயாவது ஒரு போர்டு இருக்குதா? இந்த வா கோபத்தை கற்று தரேன்னு இருக்காது. ஏன்னா கோபம் அவ்வளோ ஈஸியாக எல்லாருக்கும் இருக்குது. அதனால அந்த கோபம் அதுதான் நம்ம முதல் எதிரிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. அன்பு செலுத்துங்க, நல்லவங்களோட பேசுங்க, பழவுங்க. அதை கேட்க கேட்க இதையும் மைண்டு நல்லா ரிலீஸ் ஆகும். நான் தூங்கும் போதெல்லாம் என்னுடைய சுப்பந்தேன் அதெல்லாம் கேட்டுட்டு தான் படுப்பேன். அப்போ சிந்தனைகள், கற்பனைகள் பழகணும். நம்ம மக்களுக்கு சொன்ன மாதிரி அந்த பிரெயினை எப்படி பழகும், மெமரி மைண்டுக்கு நிறைய விஷயங்களை நீங்க சிந்திச்சு பார்க்கறது தான் பிரெயினை பழகணும். உடம்பு பசுவோட எக்ஸசைஸ் பண்ற கைகாலுக்கெல்லாம் அதே மாதிரி தான் பிரெயினை நீங்க பழகணும்னா காலையிலிருந்து நடந்த சம்பவங்களை நினைவு கூர்ந்து நினைவாட்டில் பெருக்குவதற்கு பிரெயினுக்கு நீங்க வேலை கொடுக்கணும். அப்பதான் பிரெயின் உங்களுக்கு மெமரி ஆகும், ஸ்டோரேஜ் கிடைக்கும்.
அதை எடுத்து நம்ம வெளியே எக்ஸசைஸ் தனி எக்ஸசைஸ் கொடுக்க முடியாது. அதுக்கான உணவுகள் என்ன பிரெயினுக்கு? ஒரு அமிச்ச வேர்க்கடலை, நெட்ஸுங்க, விதைகள் யாருமே எடுத்துக்க மாட்டீங்க. நீங்க விதைகள் சாப்பிட்டு பாருங்க. நீங்க இந்த ஸ்வீட்டு பிரியாணிலாம் கூட கொடுங்க, விதைகளை சாப்பிட்டு பாருங்க, அறிவு எப்படி இருக்கும். கீரைகள், வெண்டைக்காய் மெமரி மைண்டுக்கு, ஒரு மாதுளம்பழம் மெமரி மைண்டுக்கு, கனிந்த வாழைப்பழம், இதெல்லாம் மூளை வளர்ச்சிக்கான உணவு. உங்களுக்குலாம் தேவை இது பேசிட்டு உடம்புக்கு. வெறும் உணவுனா மாவுச்சத்துலேயே இருக்கக்கூடாது, வீட்டில் மட்டும் இல்லை. அதில் ப்ரோட்டீன், கொலஸ்ட்ரால் வீட்டில் இருக்குது, தமிழில் எங்கில் இருக்குது. மைண்டுக்கு தேவையானது 5 முட்டையில் 700 கலோரி இருக்குது. 7 முட்டையில் 500 கலோரி. ஒரு முறுக்கு சாப்பிட்டீங்கன்னா 500 கலோரி இருக்கும். எக்கு அவ்வளவு நல்லது மைண்டுக்கு. மாதுளம்பழம், வெண்டைக்காய், கீரைகள், வாட்டர், தண்ணி குடிச்சுக்கிட்டே உடம்பு ரத்தோட்டம் சுறுசுறுப்பாக இருக்கும். கொழுப்புடை திருசுகளை உடைச்சு உடம்பு குறைக்கும். 140 கிலோ இருந்தேன், தெரியாம ஏறிட்டேன். அது வேற வரலாறு. அப்புறம் 90 கிலோ வயதுறேன். சாப்பிட்ட உணவு தான். இன்னொரு விஷயம் சொல்லிட்டா சந்தோஷப்படுவீங்க. இந்த கல்லூரியில படிச்சவங்க தான் நம்ம 6ஆம் தமிழ் ஸ்டுடியோ இயக்கிக்கிறாங்க. 4 மாணவர்களுமே பாருங்க. உங்க ஸ்டூடெண்ட் இந்த கல்லூரியில படிச்சவங்களுக்கே நான் உதாரணமா இருக்கேன். அவங்களுக்கு நான் சொல்றேன், ஒரு 4 நாளைக்கு முன்னாடி மணி கரெக்டா 3:30 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தேன். ஒரு டீ கடையில் உட்கார வச்சு பேசினேன். அந்த பேச்சை ரெக்கார்ட் பண்ணி தான் போட்டு காட்டி தான் உங்களுக்கு எப்படி அறிவு சொன்னான்னு கேளுங்க. அவருக்கு இதுதான் சாப்பிடுறது. என்னை பாருங்க, நான் பயணிக்கும் போது காரணம் எப்படிலாம் சாப்பிட்றத பாருங்க. வெற்றி பிஞ்சி இங்கே கிடைக்க சென்னையில் இந்த பெரிய வீட்டுக்கு எதாவது கிடைக்கும். திருநெல்வேலியில் வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தால் நீங்களும் இருந்து சாப்பிட்றா போட முடியாது. மூளைக்கு அப்புறம் சாப்பிட்டா அந்த கசப்பு நூற்போம். நெல்லிக்காய் நேற்று எத்தனை கிலோ வாங்கணும்? நெல்லிக்காய் இல்லை அவனுடைய டிரைவர் 1 கிலோ வாங்கி வண்டியில் வச்சுட்டு இல்லையா. நெல்லிக்காய், வெண்டைக்காய், கோவக்காய் வாங்கினா எதுக்கு? பச்சையாக 2 வெண்டைக்காய் சாப்பிடுவேன், 2 கோவக்காய் சாப்பிடுவேன். இப்போ மேடத்திட்ட கேட்டேன், இங்கிலீஷில் தப்பையாக தான் இருக்குது, என்னங்க நாங்கள் ஆனந்த பாபு பிரபா டாக்டர் சார் சொல்கிறாங்க. மைண்டில் ஏறிச்சு இல்லை, ஞாபகம் சக்தியாக வருது எனக்கு. தண்ணி, நல்ல மெமரி வேணும், பிளாக் காஃபி, இன்னும் உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமான ஒரு கிரீன் டீ. நம்ம எடுக்கிறதில்ல, வெள்ளக்காரங்க எடுக்கிறாங்க, சரிதான் சாப்பிட்றாங்க, அதிக மகச்சத்து சாப்பிட மாட்டாங்க வெள்ளக்காரங்க. இதுக்கு இருக்கிற வெயிட் தான். நான் என்ன போயிருக்கேன் போடியாங்க. வெண்டைக்காய் நல்லா அவிச்சு வச்சுட்டு சாப்பிட்றாங்க. நம்மகிட்ட கலாச்சாரமே இல்லையே. பொரியல் பண்ணி அதை வதக்கி எண்ணெயில் போட்டு வதக்கிறோம். அவிச்சு வெண்டைக்காய் கூட பிளேட்ல இருக்குது. நானே வீடியோ போட்டுருக்கேன். 6ஆவது மேலே செல்போன்ல இருந்தாலும் எடுத்து போட்டு விடுப்பா. அப்படியே அந்த வீடியோ இருக்கு. திருமணம் சாரும் நானும் அங்கே வந்து தலைவர் திருமணம் தெரியுமில்ல, விடுதலை செய்த தலைவர் அங்கே வந்து குழந்தை மாதிரி என் கூட 2 பேரும் இங்கே எல்லாம் ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கிற ரோடெல்லாம் அண்ணா கூட. மருத்துவரையாவும் எனக்கு நண்பர் தான் டாக்டர் ராமதாஸ் ஐயா. கூட்டுக்கிட 10 ரூபா குறை தமிழ் எல்லாம் நட்பு கொண்டு இந்த நாட்டில் ஒரு சொல்லிட்டு மனைவியை வீணாகக்கூடாது, மது இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் எனக்கு அறிவுரை கொடுத்துருக்காங்க. வாசத்தில் ஏன் உண்மையாகவே நான் உண்மையாக இருக்கிறேன். என் பொண்ணுடைய திருமணத்தில் தமிழ்நாடு திரண்டு நிற்கும் 30,000 பேர். அது நெடுமாறையாவா இருக்க தெரியும். நெடுமாறை யாருன்னு காங்கிரஸ்ல இந்திரா காந்தி பின்னணியே அவர் அமைச்சர். ஈழப்போற இடத்துல பெரும் பங்கு எடுத்தவர் நெடுமாறையா. நல்ல கண்ணையா எப்பதான் உடம்பு சொல்ற 100 வயசு கூட போறாரு. அவர் வந்து நிற்கிறாரு. தமிழ உன்னை பற்றி பேசணும் மேடம் மைக்கிலியா பாரு கூட்டங்க கட்டுக்கடையாக போகுது. இந்த பக்கம் தொழில் சரணாஸ்திரம் கேட்சந்திரன் நல்லி ஐயா அவரு இந்த பக்கம் தொழில் கூட அழைத்து வந்து திருமணம் நிற்கிறார். இந்த பக்கம் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாமே நல்ல இருந்து எல்லா தலைவர்களும் முத்தரசு, மணியரசு, என் பாலகிருஷ்ணன் ஐயா எல்லாம் நிற்கிறாங்க. வைகோ சாரு இந்த பக்கம் ஓபி சார் 1 மணி நேரம் உட்காந்து முதலமைச்சர் அவர் உட்காந்து பாட்டு கச்சேரி சங்கர் கணேசனுடைய நிகழ்ச்சி நடக்குது. உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் நான் தலைவர்களை பெற்றிருக்கிறேன். ஆனால் எனக்கு இருக்கிற ஒரே தாக்கம் தமிழ் பண்ணும், தமிழ் பிள்ளைகளும் நீங்களும் என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லாமே நான் சொல்றது காரணம் தான். என்ன நீங்க கஷ்டத்தை பார்த்துருக்கீங்க. 10 நகமும் எடுத்தாரு. நான் தொங்கி போயிட்டு ஓய்வே இல்லை. நகத்தை எடுத்துட்டு நான் முளைக்காதுன்னு அனுப்புறேன். எனக்கு நகை போட முளைக்கிறது தெரியல. வயசுல முடியுது 13 வயசுல பிளேட்டு கொள்ளாத பாத்திரம் கழுவி தட்டு கழுவி பொந்தி இதெல்லாம் கேரி பேக் சுற்றிக்குவேன். இதெல்லாம் புண்டு, இது வீங்கிங்கிறது ரத்தத்துக்கு வடியுது. அவர் சுற்றிட்டு ஏன்னா அதை வந்து ஈய கொசு போடுறதா உயிர் போயிடும். அவர் சுற்றிட்டு அந்த கஷ்டமாமா நீங்க பட போறீங்க. அதனால தான் நான் கஷ்டம்னு சொன்னா கோவப்பட்டு போயிட்டேன். யாரையாவது என் வாழ்க்கையை நினைச்சு பார்ப்பீங்க. என்னடா கஷ்டங்கிற ஒரு பிரியாணி அடுப்பு மூடி இப்படி ஒரு மணி நேரத்தில் தூக்கினேன். வடியோடு ஓடி வடிக்குள்ள நெருப்பு ஊற்றிச்சு. எனக்கு வந்துருச்சு இந்த இடம். அப்படி கொஞ்சம் தண்ணி வடியுது. ஒரு பஞ்ச வச்சு அணிஞ்சு மேலே சட்டையை போட்டுட்டு அந்த தண்ணி தண்ணியில் போய் பிரியாணி. ஒரு நாள் ஓய்வு கிடையாதுங்க. இந்த சட்டை கட்டி போட்டு நீங்க ஒரு நாள் நான் ஓய்வு எடுக்கல. என் காலில் நெருப்பு சுட்டுடும் அந்த பிரியாணி அடுப்புல தெரியாம.
அப்படியே துணியை சுற்றிட்டு தள்ளுண்டி தள்ளிட்டு போவேன். தீபாவளி பொங்கல் கூட என் மனைவி வீட்டுல இருந்து எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவாங்க. லீவ் போட மாட்டேன், கடை லீவ் போட மாட்டேன். தொழில் வெறி. சினிமா போஸ்ட் கூட பார்க்க மாட்டேன். அப்பதான் சினிமாவுக்கு போவேன். நான் எந்த நடிகர் எந்த அரசியல்வாதி மன்னிக்குவோம், அதையும் நல்லா சொல்ல என் தொழில் மேல நான் கவனமா இருக்கிறேன். நான் போய் பார்க்க மாட்டேன். ஒரு நடிகர் வராது, ஒரு தலைவர் பேசிட்டு தலைவர் எனக்கு பிடிக்கும், அந்த பெரியாரை பிடிக்கும், டாக்டர் கலைஞர் பிடிக்கும், எம்ஜிஆர் பிடிக்கும், அது வேற விஷயம். ஆனா அதுக்காக என் நேரத்தையும் என் தொழிலை விட்டு கொடுத்து ஓட மாட்டேன். போய் யாருக்காகவும் நான் வாழ்க்கையில காத்து ரோட்டுகளை நின்று ஒருத்தர் கண்டதே கிடையாது, ஒருத்தர் அதிசயமா பார்த்ததே கிடையாது. நம்மளே அதிசயம் தான், ரொம்ப தன்னமை கிடையாது. நான் எல்லா தலைவருமே நான் பார்த்து இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சரே என் பேச்ச அரை 1 மணி நேரம் கேட்டேன். அப்படி நின்றுட்டே பேசணும். என் தலைவரை தீர்த்து கொண்டு அவர் வரலாறு நான் சொல்றேன். நீங்க 1989 ஆட்சி கிடைக்கும் போது திமுக ஆட்சி கிடைக்கப்படுது. சாருங்க நினைவு இருக்கும். சார் நீங்க நைட்டு 9 மணிக்கு தான் அதிகாலை வந்தீங்க, 4 மணிக்கு வந்துட்டேன். அவ்வளவு பற்றுதல் எனக்கு இந்த இயக்கத்தின் மீது. அந்த தமிழ் தான் போதும், அப்படி வீடியோ கொடுத்துருவேன். அந்த மொழினா போதும். எனக்கு எவ்வாறு போகணும்னு கேட்பாங்க. என் மொழிக்கு எவன் எதிரியோ அவங்க மேல கண்டிப்பா போகணும்னு சொல்லுவேன். என் பிள்ளைகளுக்கு யார் எதிரியோ அவன் எனக்கு தெரியும். வேற எந்த கோபமும் எனக்கு கிடையாது. அதான் என் கோபத்துக்கு காரணம். அதனால அந்த தமிழ் மொழி தூக்கி பிடிப்பது, உங்களுக்கு எல்லாம் செம்மைப்படுத்துவது, என் வேதனைகள் எத்தனை கஷ்டம். ஒரு கட்டி கிறிஸ்டலான மேடம் இன்னைக்கு தான் இந்த கடவுளை தான் போய் சொல்றேன். கொப்பளம் இந்த நைட்டு பிரியாணியை கொடுத்து தள்ளுட்டி தள்ளிட்டு 3 மணி வரைக்கும் தள்ளுட்டி நின்று கடையில் 5 மணி 4 மணிக்கு தக்காளி 2 வருஷம் போகும். அந்த நின்று போற நண்டு அந்த டைம்ல கொஞ்சம் பிரியாணியை சாப்பிடுவேன். சாப்பிட்டா அது செடிக்கணும், தூங்கணும் இல்லையா? தூங்கல் இல்லை, 4 மணிக்கு எந்திரிச்சு ஓடணும். அப்படி கொடுத்து தான் அந்த முக்கிய உடைஞ்சது. ஒருத்தர் கொடுத்துட்டேன். கொதிக்க கொதிக்க காத்தியை போய்க்கணும், தூக்கம் தெரியுது. அப்படி அந்த கட்டி வந்துருச்சு. அந்த கட்டிங்க 10 வருஷமா பாத்ரூம்ல வெளியில் ரூம் பண்ணி உடைச்சு விடுவேன். 4 நாளைக்கு ஒரு முறை படுத்து ஊற்றிடும். அப்படி சீர் ரத்தமா டேப்லெட்ல போயிடும். அப்படி இன்னும் மாட்டிக்குவேன். அந்த இன்னரு 10 நாள்ல ஓட்ட விழுந்துடும். அந்த இடம் அந்த கட்டியோட வெப்பம் அடிச்சு 10 வருஷமா டாக்டர்கிட்ட போய் ஆப்ரேஷன் பண்ணுவேன். கல்லூரி போட்டுட்டே இருக்கிறேன். விட்டுட்டோமா குழந்தைய ஒய்ஃபு இன்னும் பட்டியாயிட்டு வரல. 10 வருஷம் கழிச்சு முதலாளி ஆகி நான் கடையில் ஆள் போட்டு வெட்டி போறேன் ஆப்ரேஷனுக்கு. கேன்சர் லைட்டா ஆயிடுச்சுன்னு சொல்றாரு டாக்டர். 10 வருஷமா இருந்தவாசி. இன்னைக்கு அவரோட தான் வளர்ந்துட்டு இருக்கிறேன். அது பிகின் போயிருக்கிறேன். கஷ்டத்தை தாங்குங்க. இந்த கஷ்டமா உங்களுக்குலாம் வரப்போகுது. ஒரு நாள் நான் லீவ் போடல தன்னுடைய அந்த கட்டிக்கால. 10 ஆண்டுகள் நான் அந்த கட்டியை ரிமூவ் பண்ணி படுவு மாதிரி குத்திக்கும். அப்படியே உடச்சு விட்டோம்னா ரத்தமாக ஊற்றியும் வழியில் இருக்கணும். என்ன போடுவேன் இப்படி வாங்கினது. நான் உண்மை சொல்றேன், சத்தியத்தை சொல்றேன், உங்க உற்சாகத்தை சொல்றேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நிறைய அக்கறை செலுத்துங்க உங்க மேல. நீங்க நேசிக்கிற தொழிலுக்கு முக்கியம் போது அதை எப்படி நீங்க செய்யணுங்கிறதுக்கு தொடர்ந்து அதையே பாருங்க, கத்துக்குங்க. வழியில தாங்கலாம் தான் வழி தாங்க பாலத்தை சிற்பமாக சொல்லுவாங்க. முடிவொழி அணியை தாங்க பால வழியில தாங்க சிற்பமாகி தெய்வங்களாயிடும். இல்லைன்னா அது மாதிரி எல்லாம் கிடக்கணும். அது மாதிரி நம்ம வர சோதனையெல்லாம் சோதனை கிடையாது, அதுவும் ஒரு நமக்கு அனுபவம்னு எடுத்துங்க. அப்படிதான் சொல்லுவேன். கடமைக்கு இருக்காதீங்க, உண்மையாவே கடமையா இருக்கும். உண்மையாவே உண்மையாது. கஷ்டப்படாம இருக்க, கஷ்டப்படு. வேலை முடிச்சுட்டு டைம் பாரு. டைம் பார்த்துட்டு வேலை பார்க்காதீங்க, ஜெயிக்கிறது கஷ்டம். வேலை முடிச்சுட்டு டைம் பாருங்க, நிச்சயமா நீங்க ஜெயிப்பீங்க. இந்த ஒரு வரி மட்டும் நிறைவேற்றுங்க. வேலைக்கு முக்கியம் கொடுங்க. எழுந்தா நடந்தா உங்களுடைய திட்டத்துக்கு செயல்படுங்க. நான் ஒரு சினிமா பார்த்தது கிடையாது, நான் முழு போல தெரியும். இன்னைக்கு நான் ப்ரொடியூசர், நடிகர், ஒரு ஸ்டுடியோ இருக்கு, கல்லூரி இருக்கு, எத்தனை இருக்கு. போகாத காரணம் போதாத ஊர் இல்லை. லண்டன்லயே ட்ரெஸ் போட்டு வந்திருக்கிறேன். என்னைக்கு அன்னைக்கு வெளியே தாங்கலாம் பார்த்தீங்களா? அந்த காயத்தை வச்சு அப்படி சட்டை மேலே போட்டுட்டு ரத்தம் முழு அண்ணன் எப்படி வடிச்சுட்டு சொல்லுங்க. எப்படி வடிச்சு ஒரு நாள் லீவ் போடலாம். 6 மாசம் ஆச்சு இந்த ஆரம்பத்துக்கு. 2 காயமே லீவ் போட்டால் தானே ஆகும். சொல்லுங்க. இன்னைக்கு பார்த்தீங்களா எப்படி இருக்கிறவங்க முன்னாடிங்க பாருங்க போட்டோம். இப்படி இருந்து பாரு, அப்படி நினைச்சாரு, அப்படி நினைச்சு அப்படியே எவ்வளவு பேசுற பாருங்க. வழி தாங்குங்க. நிச்சயம் அது உங்களுக்கு அனுபவத்துக்கு உதவும். அந்த வேதனையை எடுத்துறாதீங்க. வேதனையெல்லாம் சந்திங்க, சோதனைகளை சாதனையாக்கி காட்டுங்க. நீங்க உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வெற்றியாளர், வெற்றி மேல வெற்றி குறிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு எதுவாக கேள்விகள் உங்க வாழ்க்கையில் எந்த சந்தேகம் இருந்தாலும் நான் பதிலளிக்கிறேன். அதே போல உங்களுக்கு இறுதியா சொல்றேன், யாருக்கும் உங்களை நீங்க தாழ்த்தி கொள்ளக்கூடாது, தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. ஒருத்தர் உயர்வா பார்க்க, உங்களை உயர்வா பார்க்க கத்துக்குங்க. காலையில எழுந்து வேலைக்கு நாள் இருந்த ஒரு அழகான பொருளை பார்த்து எண்ணங்களை செதுக்கிக்கிங்க. நீ தான் மற்றவங்களுக்கு தான் தவிர உனக்கு யார் உதாரணம் உங்களை தாழ்த்தி கூடாது என்று வேண்டி நீங்க ஒவ்வொருத்தரும் ஹீரோக்கள் தான் என்பதை நம்ம
நாங்கள் உயிராக பிறந்த எல்லாருக்குமே எல்லாரும் சுவாசிக்கிற காற்று எல்லாருக்கும் சமமானது. யாரை பார்த்து உங்களை தாழ்த்திக் கொள்ளாதீர்கள், உயர்ந்த எண்ணத்தை வளர்த்து கொண்டு நீங்கள் உங்களை வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். வாய்ப்புக்கு எனக்கு தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணி நான் கொடுத்த டைம்லாம் அவங்க கேட்ட டைம்லாம் கொடுக்க முடியல. கடைசியாக வந்து சார் நீங்கள் ஒரு டைம் சொல்லுங்க சார், நாங்கள் அந்த உள்ளங்களுக்கு நன்றி கூறி நானும் ஒன்றும் அனாவசியமாக இல்லை போயிட்டே இருக்கிறேன். அதனால யாருமான ஒடியா கல்லூரியில் உரையாட்டிட்டு அந்த போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு 3 லட்சத்தை கொடுத்துட்டு சம்பாதிக்கிறதுலாம் நான் யார் பண்ணுறது போடுறது அவ்வளோ கஷ்டங்க. அங்கே போய் உரையாட்டிட்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் திலீப்பன் அங்கே தான் முதல் போராட்ட வீரர் தோன்றான் ஈழம் வந்துக்காக ஆசிரியர்கிட்ட சொல்கிறேன். அந்த திலீப்பன் படித்த கல்லூரியில் உரையாட்டிட்டு அது எஸ்எஸ் நாடார் கல்லூரி எஸ்எஸ் அண்ணன் உரையாட்டிட்டு தஞ்சாவூருக்கு போய் பயணிச்சுட்டே இருக்கிற மக்களுக்கு என்னுடைய வாழ்க்கையை ஆறாம் தமிழில் பாருங்க. ரொம்ப எளிமையாக இருப்பேன். நல்லா ஆரோக்கியமான உணவுகள்லாம் சொல்லி கொடுத்தேன். மாவு சத்தோட சேர்த்து புரோட்டீன் எவ்வளோ தேவை, அறிவுக்கு எவ்வளோ தேவை, எவ்வளோ கடவுள் எதை பார்த்து உங்கள் அறிவு உடம்பையும் நல்லபடியாக பார்த்துக்க. ஏன்னா நீங்கள் ஹிஸ்ட்ரி நம்ம ஆக்ஷன் இருந்தால் தான் மைண்டு நல்லா இருக்கும். அதனால் இதெல்லாம் கற்றுக்குங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் கேள்வி இருந்தால் மைண்டு கொடுத்து சொல்கிறேன், என்னை கேளுங்க. உங்களுக்கு நான் ஆரோக்கியமான படம் தரேன். It's my privilege and honor to propose vote of thanks this memorable session. First, I would like to thank our management of City College to provide great opportunities to conduct this event. Thank you, sir. I sincerely thank our principal, sir, Dr. T. Premaladan, to give full support and organize this event as great manner. Thank you, sir. I extend my thank our Vice Principal Madam who gave us guide and lead the session as success. Thank you, ma'am. I extend my heartfelt gratitude our Chief Guest Mr. Tamilchelvan sir, founder of RR Biryani, who gave excellent speech with more encouragement and interact with the students among the students. Thank you, sir. It's may admire the students to starting of new venture in their career. Thank you, sir. I special thanks to all department HODs, faculty members for actively participate in this great event. Thank you, professors. I sincerely thank our EDP cell members, Mr. Anand Babu sir, Dr. T. Hariharan sir, and Mrs. Deepa ma'am, who gave full cooperation for entire this session. Thank you, professors. I special thanks to my dear students. You are actively participate with the patience in this event. Without you all, the program is not success. Thank you, students. Once again, I thank you, one and all present here. Thank you.